the last one or third one, C1 cos Px plus C2 sin Px into C3 cos Pat plus C4 sin Pat. Burning it up in our land, the arbitrary constants of Martha in C5, C6, C7, C8, C9, C10, C9, C10. Then the rent mark like it will not. Most probably, in the question paper, 90% of the question paper, the one times wave equation like it will not end mark, and the rent question like it around the cap on that. But the one times heat equation, what did it be now? Two months back, dou squared u, that dou u by dou t is equal to alpha square into dou squared u by dou x square. This is general equation for one times heat equation. If I define or state one times heat equation get the equation is not both manade. The U is the temperature of the rod, T is the time, X is the needle. The U is the three possible solutions. AX plus B, C1 e power PX plus C2 e power minus PX. Into C3 e power alpha square P square T. The third one, C1 cos Px plus C2 sin Px into C3 e power minus alpha square P square. What are the possible solutions for one times heat equation get out? The moon solutions in the random direction. Steady state condition. The temperature of the rod or plate depends only on length and breadth. It independent of time. That is the steady state condition order, definition. How rod or plate order temperature near the matumo or near matum agarathe matumo purthirunde kaalathe purthillamal irukkume aanal steady state condition grade. Adha elunamna rendu mark poduvaanga. The temperature the rod or plate depends only length and or length and define steady state temperature of the rod whose first end is or initial end is some 20 degrees Celsius and the other end maintain 40 degrees Celsius. The length of the rod is 20 centimeter. Find the steady state temperature. So your end marker get warm. Steady state now time and charge in the kudade. அப்போ இதுக்கு பாசிபிள் சொல்யூஷன்னா இந்த AX plus B தான் இதுக்கு அக்யூரேட் சொல்யூஷன். U is equal to AX plus B. இதுல AB தெரியணும், ரெண்டு அன்னோன், அப்ப ரெண்டு சமன்பாடு உருவாக்கணும். அப்ப நமக்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் வேணும், அதான் ரெண்டு பவுண்டரிஸ் வரும். இந்த U is equal to 20 degrees Celsius at length x equal to 0.
18 Celsius at length x equal to 0. Another boundary u is equal to 40 degrees Celsius and the length x equal to 20 centimeter. And நமக்கு ரெண்டு boundaries தெரிஞ்சிருச்சு. அப்படியே இதை சப்ஸ்டிட்யூட் பண்றோம். இங்க சப்ஸ்டிட்யூட் பண்றப்ப இந்த u ஓட மதிப்பை u க்கு பதிலாவும் x ஓட மதிப்பை x க்கு பதிலாவும் பெறுகிறோம். அப்ப 20 is equal to a into 0 plus b. அப்ப 20 is equal to 0 வச்சு எதை பெருக்கினால என்ன ஆயிடும், 0 ஆயிடும். அப்ப b னுடைய மதிப்பு 20. அப்படியே இந்த ஈக்குவேஷன் ஒன்ல பிரதிகிறோம். ax plus b க்கு பதிலாக அந்த b னுடைய மதிப்பு 20 பிரதிகிறோம். அந்த ரெண்டாவது சமன்பாட்டில் ரெண்டாவது பவுண்டரி u ஓட மதிப்பும் x ஓட மதிப்பும் கொடுத்திருக்கான், அதை அப்படியே பிரதிகிறோம். யூக்கு பதிலா யூனுடைய மதிப்பு 40, எக்ஸுக்கு பதிலா 20 பிரதிகிறோம். இந்த பிளஸ் 20 இருக்கிறதா என்ன ஆயிடும், மைனஸ் 20 வந்துடும். 20 இந்த 20 இங்க வந்து டிரைவ் பண்ணும். அப்ப ஏ சீக்வல் டு 1. அப்படியே இந்த ஏனுடைய மதிப்பை இந்த ஈக்குவேஷன் டூல பிரதிட்டோம்னா நமக்கு யூ கிடைச்சிரும். ஏனுடைய மதிப்பு 1 x. இதுதான் இந்த ஸ்டெடி ஸ்டேட் டெம்பரேச்சர். ரெண்டு மார்க்ல தொடர்ச்சியான மாதிரி ஜெனரல் ஈக்குவேஷன் பாசிபிள் சொல்யூஷனே கேட்டுட்டு இருக்கோம். அதனால ஸ்டெடி ஸ்டேட் கண்டிஷன் கேட்கிறோங்க, டிஃபரெண்டா கேட்கணும்னு கேட்டா என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஸ்டெடி ஸ்டேட் டெம்பரேச்சர்னா என்ன அதை கண்டுபிடி. ஒரு முனையில சம் டெம்பரேச்சர், அடுத்த முனையில ஒரு டெம்பரேச்சர் கொடுத்துருவான். அதனுடைய நீளம் கொடுத்துட்டு ஸ்டெடி ஸ்டேட் டெம்பரேச்சர் கேட்பான். இதே டூ டைமென்ஷனல் ஹீட் ஈக்குவேஷன்னா டோ ஸ்கொயர் யூ பை டோ எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் டோ ஸ்கொயர் யூ பை டோ ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு 0. இது ஜெனரல் ஈக்குவேஷன். இதனுடைய பாசிபிள் சொல்யூஷன்ஸ் C1x plus C2 into C3y plus C4. இது ஒரு சொல்யூஷன். C5 cos Px plus C6 sin Px into C7 e power Py plus C8 e power minus Py. The U is equal to C9 e power Px plus C10 e power minus Px into C11 cos Py plus C12 sin Py. இது எப்படி வேணால் ஆர்பிட்டரி கான்ஸ்டன்ட்ஸ் நம்ம எழுதலாம், தப்பு இல்லை. C1, C2, C3, C4 எழுதினாலும் நம்ம வரிசையை எழுதினாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இது வாட் ஆர் த பாசிபிள் சொல்யூஷன்ஸ் ஃபார் டூ டைமென்ஷன் ஹீட் ஃப்ளோ கேட்டா இது. ரெண்டு மார்க்ல நீங்க 99% கொஸ்டின் பேப்பர் பாத்தீங்கன்னா இதை தவிர வேற எதுவும் கேட்க மாட்டாங்க. இதுல இந்த 2013 ரெகுலேஷன் அல்லது 2017 ரெகுலேஷன்ல 2013 ரெகுலேஷன்ல 13 மார்க் ஒரு பார்ட் பி கொஸ்டின், 15 மார்க், 16 மார்க் இந்த மாதிரி டிஃபரெண்ட்ல வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு ஒரு இதுக்கு வந்து பார்ட் பி வந்து 16 மதிப்பெண். இந்த 2017 ரெகுலேஷன்ல கம்பல்சரி கொஸ்டின் ஒன்று வந்ததுனால 13 மார்க்ல 5-13 மார்க் கொஸ்டினும் ஒரு கம்பல்சரி கொஸ்டினா பார்ட் சில ஒரு 15 மார்க் கொஸ்டினும் கேட்கிறாங்க. அதுலயே இந்த 5 யூனிட்ல இருந்தா அந்த கம்பல்சரி கொஸ்டின் ஏதா ஒன்னு அது அடுத்து. அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேட்கிறப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் பி கொஸ்டின் கேட்கிறப்போ ஜெனரல் ஈக்குவேஷன், அப்புறம் வாட் ஆர் த பாசிபிள் சொல்யூஷன்ஸ் ஃபார் ஜெனரல் ஈக்குவேஷன். ஒன் டைம் சொல்லியும் சரி, ஹீட்னாலும் சரி, டூ டைம்ஸ் ஹீட்னாலும் சரி, இதை எழுதிச்சு. இதுல எது எக்ஸாக்ட் சொல்யூஷன்ங்கிற இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பவுண்டரிஸ் இந்த ஒன் டைம்ஸ் லீவ்னாலும் டூ டைம்ஸ் லீவ்னாலும் 4 பவுண்டரிஸ் இருக்கும்.
condensed heat na moonu boundaries irukum the naalu boundaries elidhi which is the suitable solution for event boundaries adu elidhingna koranja vacham stress mark or 5 madipan koranjadhu unnada 6 madipan koduvaanga appo neenga idha mattum tharava therinji idu pinninga enna pannidalam 2 madipan or 6 madipan அப்ப 10 மார்க் வாங்கிரலாம் இதுக்கு அப்புறம் போடக்கூடிய ப்ராப்ளமே பாத்தீங்கன்னா எல்லா டைப்ஸ் ஆஃப் ப்ராப்ளத்துக்கு 80% ஆஃப் தி ப்ராப்ளம் வந்து ரிப்பீட்டட் ப்ராப்ளம் தான் நம்ம ஈஸியா மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம்